அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக உள்ள சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளுக்கான அற்புதமான மூலிகை மருந்து. இதில் பார்த்தீங்கன்னா 250 ml ஒரு ஆமணுக்கெண்ணெய் விளக்கெண்ணெய், சரிங்களா? இது எடுத்துங்க. இதாக கூட முசுமுசுக்கை, மூக்கரட்டை, நுணா, நாவேலை, நல்ல வேலை, சித்தரத்தை போன்ற மூலிகைகளின் கொழுந்தை எடுத்து எண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சணும். காய்ச்சின பிறகு ஆற வச்சுக்கிட்டு அந்த எண்ணெயை காலை இரவு 2 வேளையுமே மூக்கு தண்டோட பகுதி, நெஞ்சக பகுதிகளில் தடவி வர சூப்பராக குணமாகுங்க. இது ஜம்முன்னு இருக்கிற அந்த மருந்து நம்மக்கிட்டையும் இருக்குது. வேணும்னா தேவைப்பட்டவர்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறி வணக்கம்.